ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறோம்னா எட்டி பார்த்து எடுங்க. பிளட் ட்ரஸ்ட் வரவன்னா நாத்துற வந்து கை சுட்ட மாதிரி. இப்போ வந்து நீ பாட்டுக்கு சார் பெரிய மனுஷன மரியாதையா பேசு. கொண்டா தடியா நீட்டு. சும்மா வாய மூடல. பிரெட் ஆம்லெட்டுக்கு வந்து பிரெட் ஆம்லெட் இல்ல, இது வந்து பிரெட் ரோஸ்ட். ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய டைம் பிரெட் ரோஸ்ட் வந்து எப்பவுமே பிரெட் ரோஸ்ட் வந்து போட்டு சாப்பிடுவோம். இது மழை டைம்ங்கிறதுனால இன்னைக்கு வந்து என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்டா பிரெட் ரோஸ்ட். நீ அவளை மறைச்சிட்டடக்கா வந்து அனிஷா உன்னை கேவலப்படுத்திட்டான். அனிஷா அனிஷாவை அவமானப்படுத்திட்டான் சஜிவிட்டி. வேண்டாம், நீ உடச்சிடும்டா. அவன் ஒன்னு அடிச்சு விடுவானால செஞ்சுட்டு அவன் ஒன்னு அடிச்சு விடுவா. அண்டு நபர் நீ கலக்கிறத மறைச்சிக்கிட்டா. இங்க வா, இப்படி நெல்லு. இப்ப சொல்லு. இல்ல மேலே நின்றுட்டியா நண்டு சேட்டு சஜி குட்டி கூட கையில முட்டையோட இருப்பேன் பரவாயில்லையா? இவன் கேவலப்படுத்திட்ட தூண்டான். மூஞ்சில துப்பாதான் குறை ஒன்னதான் கேள. எதுக்கு சொன்னா தெரியும்? அத துப்புல அனுச்சுக்கிட்டு நீ சொல்லு. அவன் எதுக்கு துப்புனான்னு சொல்லு. இதுல வந்து சக்கரை மிக்ஸ் பண்ணும். வேற என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க? பால் மிக்ஸ் பண்ணுமா? இது வந்து கையை வச்சு கிண்ணா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? கரண்டி வச்சா நோலனா நம்ம தானே திங்க போறோம். கையை வச்சு கலக்கிட்டு போக வேண்டியது. அனுப்பிச்சுட்டு அவன் நல்ல போடு. பங்கு குறைஞ்சு, பங்கு ரொம்ப குறைஞ்சு. நாத்தி குப்பான்னு உனக்கு பேர் வச்சிருக்காங்க. அதுல எண்ணெய் ஊத்துங்க. ஒரு மதிக்குதா அப்புறம் பயவழியில கிறுக்காங்குது குண்டாங்குது. எதுக்கு அதுல லேட் ஆயிட்டு கலங்க என்னதுல அந்த பிரெட் எடு அடுப்பாங்க. நீ உள்ள அந்த வாஷ் பேஷன்ல விழுந்துடாத. அப்படியா? நீ அதுல சேர்ல பாரு. சரி. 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 ஒரு ஹெல்ப் நாங்க எதிர்பார்க்கல. என்ன சொல்லிட்டு இப்ப வந்து அனிஷாக்காக தான் நம்ம இந்த ப்ரிப்பரேஷன் பண்றோம். ப்ரிப்பரேஷன் இந்த போன வாட்டி இந்த மாதிரி இல்ல, இதோட கேவலமா வாந்தி எடுத்தான். இப்ப யாரு துப்புனா? பிரெட் 8 கிலோ பிரெட் கம்மியானதுனால இன்னொரு பேக்கெட் பிரெட் வந்துட்டு இன்னைக்கு விடிய விடிய போட்டு திங்க வேண்டிதான். இவன் ஓவரா கேவலப்படுத்தியாமா இவன். ஐயோ ஒன்னும் மதிக்கவே இல்லை சுட்டி. கேவலப்பட்டு பட்டியா? எத கரண்டி வச்சு பரட்டணும்? வண்டு அது நான்ல பரட்ட போறேன். சரி அவ்வளவுதான். மழைக்கு இதமா இன்னைக்கு நம்ம பிரெட் ரோஸ்ட் போட்டு சாப்பிடுவோம் லைனா. அந்த கரண்டிங்க Mm-hmm.
அவ்வளோ தட்டு உனக்கு ரெடி. நீ வெளியே போல வாஷ் பேஷன் மண்டையா. ஆ சரி திங்கும் போது அசிங்கப்படுத்துறதுல. சரி எல்லாரும் டப் டப்னு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. பயங்கர டேஸ்டா இருக்கும். அனுப்பிச்சிட்டு அதை தூரமா. இல்லை சஜித் நல்லா இல்லை, நீ திங்காதா? டேஸ்டே இல்லை சஜித், நீ திங்காதானே? கறி அதுல உனக்கு நான் எந்த பீஸு? சரி ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன தட்டு எடுக்கிறீங்களா? எனக்கு கீழே இறங்குங்க, சாப்பிடுங்க ஒன்று, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. ஆமா இறங்கு. இது இந்த பேக்கெட் ஃபுல்லாக எனக்கு. ஆமா சரி இறங்கி இறங்கி ஆளுக்கு ஒரு டேஸ்ட்டாக பாருங்க. உனக்கு அதிகமாக கிடையாது. இந்தா அத்தைக்கும் ஆச்சும் கொடுத்துட்டு வா. உனக்கு கேட்கல. செவட்டில் அடிச்சிடும். இந்தா இதை நீங்கள் மூணு பேரும் தின்னுங்க வாங்க. செஞ்சுட்டு போ. என்ன அதிகமாயிட்டோ? சரி சரி ஓகேவா? அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கு அனுஷா? இதெல்லாம் போதுமா இனிப்புலாம்? ஆ இனிப்பு போதுமா? ஆ சரி அவ்வளோதான் முடிச்சிடுமா? அப்போ போட்டு முடிச்சாச்சு இல்லை? அண்டு எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை இன்னும். நல்லாவே இல்லை எனக்கு இருக்குன்னு. கரைச்சி விட்டேன். சரி ஓகே டாட்டா டாட்டா.